நார்மலாக இருக்கியா? எதுக்கு இருக்காத? யாரும் படிக்காதத நீ படி, யாரும் பண்ணாதத நீ பண்ணு, யாரும் போகாத பாதையில் நீ போ. என்ஜாய் பெயின். கம்ஃபர்ட்டோட இருக்கிறது ஒரு கர்ஸ். ஆவரேஜான லைஃப் போதுமா உனக்கு? யார் ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுது யோசிச்சு பார். மற்றவங்க ஸ்டாண்டர்ட் இஸ் நாட் யுவர் ஸ்டாண்டர்ட். ஆவரேஜான லைஃப் தான் வேணும்னா இப்படியே இரு, தப்பே இல்லை. ஆனால் அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணாத. த சாய்ஸ் இஸ் யுவர்ஸ்.